அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு அழகான சமையலறை. இன்றைக்கி நம்ம தாபா ஸ்டைல் எக் மசாலா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் வேக வைத்த முட்டையில் மஞ்சத்தூளும் மிளகாய்த்தூளும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு பேனில் 1 டேபிள் ஸ்பூன் அளவு ஆயில் ஊற்றி முட்டையை லைட்டாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு 2 நிமிஷம் ஃப்ரை பண்ணால் போதும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் முட்டையை எடுத்துட்டு அதே பேனில் இன்னும் 2 டேபிள் ஸ்பூன் அளவு ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் ஹீட் ஆனதும் அதில் கொஞ்சமாக சோம்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு சீரகம், 2 காஞ்ச மிளகாய் சேர்த்து தாளித்து அதில் பொடியாக நறுக்குன வெங்காயம், ஒரு 2 பெரிய சைஸ் வெங்காயம் சேர்த்து வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நல்லா வதங்கிருச்சு. இப்போ 2 மீடியம் சைஸ் தக்காளி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்குவோம். இஞ்சி பூண்டு விழுது பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கினதுக்கப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள், 1/2 டேபிள் ஸ்பூன் அளவு மல்லித்தூள் சேர்த்துக்குவோம். உங்களுக்கு காரம் எந்த அளவு தேவையோ அந்த அளவு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ லேசாக தண்ணி தெளித்து விட்டு நல்லா வதக்கிக்கலாம். இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குவோம். இது வதங்கட்டும். ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவு கடலை மாவு எடுத்திருக்கேன். அதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி கட்டி இல்லாமல் கரைச்சி இதோடு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இன்னும் ஒரு 1/2 டம்ளர் அளவு தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இன்னும் கொஞ்சம் தண்ணி கூட சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு கொஞ்சம் கெட்டியாக வேணுங்கிறதுனால நான் இந்த அளவு தண்ணி மட்டும் ஊற்றிருக்கேன். இங்கே கூட கொஞ்சம் தண்ணி கூட ஊற்றிக்கலாம். இப்போ இதோட ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவு சாட் மசாலாவும் ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவு கசூரி மேத்தியும் சேர்த்துருக்கேன். சாட் மசாலா இல்லைன்னா அதுக்கு பதிலாக ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவு கரம் மசாலாவும் 1/2 டேபிள் ஸ்பூன் அளவு சீரகத்தூளும் சேர்த்தா கரெக்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதோட நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க எக்ஸையும் சேர்த்துக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி இதோட 1 டேபிள் ஸ்பூன் அளவு பட்டர் சேர்த்து அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். ஃபைனலாக கார்னிஷிங்காண்டி கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவி அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவே சூப்பரான தாபா ஸ்டைல் எக் மசாலா ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.